ஹாய், ஐ ஹோப் உங்களோட வீக்கெண்ட்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக முடிஞ்சிருக்கும். என் நாளையிலேருந்து ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, லாஸ்ட் வீக் என்னோடய க்ளவுட் கிச்சன்லேருந்து என்னெல்லாம் சமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிறது தான் ஷேர் பண்ணியிருக்கேன். டியூஸ்டே அன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ டியூஸ்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே ராகி இட்லி சாம்பார் வந்து செஞ்சு அனுப்பிச்சிருந்தேன். டின்னருக்கு வந்து ஆனியன் ஊத்தாப்பம், அப்புறமா வந்துட்டு வேர்க்கடலை சட்னி. நான் 2 பேருக்கு இப்போ சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். ஒருத்தங்களுக்கு வந்து 3 மீல் டே கொடுக்குறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர். ஒருத்தங்களுக்கு டின்னர் மட்டும். ஸோ வெனஸ்டே அன்றைக்கி டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரீமி மஷ்ரூம் சப்பாத்தி கொடுத்துருந்தேன். தேர்ஸ்டே அன்றைக்கி ஆதுக்குட்டிக்கு லன்ச் பாக்ஸுக்கு லெமன் ரைஸ் பன்னீர் பாப்ஸ் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு பன்னீர் பாப்ஸோட ரெசிபி வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் ரீலாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். காலையிலே வந்து 8 o'clock அந்த பாட்டிமாக்கு அமுச்சு விட்டுறணும். ஸோ அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து மாமா இட்லி வேணான்னு சொன்னதுனால அவங்களுக்கு வந்து மஷ்ரூம் சூப், இன்னொரு ஆர்டருக்கு வந்து இட்லி, கார சட்னி, அப்புறமா வந்து வெஜ் குருமா தான் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். ஃப்ரைடே நைட் டின்னருக்கு வந்து பொங்கல் அண்ட் சாம்பார். அன்றைக்கி பொங்கல் வந்து வேறு லெவலில் வந்துருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண போகிறேன். அண்டு 10,000 ஃபாலோவர்ஸை சீக்கிரமாக ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்ட்.